வியூவர்ஸ், வெல்கம் டு பட்டர்ஃப்ளை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வட அமெரிக்காவின் நாட்டுப்புறங்கள்ல உடல் முழுவதும் முடி வளர்ந்து மனிதனுக்கும் குரங்குக்கும் இடைப்பட்ட உருவம் கொண்ட ஒரு உயிரினம் வாழ்ந்து வரதா மக்களால பரவலா நம்பப்பட்டு வருது. ஃபுட் அல்லது சாஸ்காட்ச் என்று பெயர்களால் அழைக்கப்படுற இது பசிபிக் வடமேற்குடன் குறிப்பாக ஒரேகான், வாஷிங்டன், பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் வடக்கு கலிபோர்னியா பகுதிகளில் இருக்கிறதா நம்பப்பட்டு வருது. இப்படி ஒரு உயிரினம் இருக்கா இல்லையா இன்று வரை விவாதிக்க கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனா அதற்கான சரியான தீர்மானம் இன்று வரை எடுக்க முடியல. ஒரு சாரார் அப்படி ஒரு உயிரினம் இல்லை என்று நிரூபிச்சாலும் இன்னொரு பக்கம் இப்படி ஒரு உயிரினம் இருக்கு என்றதுக்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கு. இந்த பகுதிகளில் அதோட காலடி தளங்கள் காணப்படுறதா சொல்லப்படுது. அந்த காலடி தளங்கள் மனிதர்களுடைய காலடி தளங்களை விட பெரியதாகவும், சரியாக சொல்ல போனா கிங்காங் படத்துல வர அந்த கிங்காங்குடைய காலடி தளம் போல பெருசா இருக்குமாம். பல ஆண்டுகளா இந்த உயிரினம் இந்த பகுதிகளில் வாழறதா அந்த பகுதி மக்களால நம்பப்பட்டு வர்றதோட அந்த உயிரினம் தான் என்று சொல்லி பல வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல காணப்படுது. இந்த உயிரினம் பார்க்கறதுக்கு நல்ல பெருசா இருக்குமாம். உடல் முழுவதும் ரோமங்களால சூழப்பட்டு நல்ல கருக்கருன்னு கருப்பா இருக்குமாம். இதுல காலடி தளத்தின் அச்சு மேல சொன்ன பகுதிகளில் கிடைக்கப்பட்டதான் சொல்லி இருந்தேன். அந்த காலடி தளத்தை வச்சு ஆராய்ச்சியாளர்கள் கணித்ததுல அதோட உயரம் சுமார் 6.5 அடி அல்லது 9.5 அடி இருக்குமாம். இதோட வெயிட் 180 கிலோல இருந்து 450 கிலோ வரைக்கும் இருக்குமாம். இப்படி ஒரு உயிரினம் இல்லை என்று 98% பேர் நம்பினாலும் 2% பேர் இந்த உயிரினம் இருக்கிறதா உறுதியாக நம்புறாங்க. இது மனுஷன் மாதிரி 2 காலால தான் நடக்குமாம். இதோட பெரிய காலடி தளத்தை பார்த்து தான் இதுக்கு பிக் ஃபுட் என்று பேர் வந்துச்சு என்று செவ்வந்தியர்களுடைய தலைவர்களில் ஒருவருட பேர்தான் இதுக்கு வச்சிருக்கிறதா 2 தகவல்கள் சொல்லப்படுது. இந்த உயிரினம் பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சி அமைப்புங்க இந்த உயிரினம் தொடர்பா ஏதாவது தகவல் அல்லது ஆதாரம் என்பவற்றை எங்களுக்கு தந்தாங்க பல பரிசுகளும் பணமும் தாரதா அறிவிச்சாங்க. டக்கனம் ஃபேமஸ் ஆக வேணும், அதன் மூலமா நல்ல பணம் சம்பாதிக்கணும் என்ற நோக்கத்தோட பல பேர் இந்த உயிரினத்தை கண்டதா தனது பொய்யான ஆதாரங்களை ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட காட்டினாங்க. ஆனா அது பொய்யான ஆதாரம் என்று அந்த ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக சொன்னாங்க. இன்னும் சில பேர் ஓநாய், கரடி போன்றவையை பார்த்து பிக் ஃபுட் என்று நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகி ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட தகவல்கள் தெரிவிச்சாங்க. இப்படி கன்ஃபியூஸ் ஆகி ஆராய்ச்சியாளர்களுக்கு தகவல்கள் தெரிவிச்சவங்கள்ல போலீஸ்காரர்களும் இருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று வரை இந்த உயிரினத்தை கண்டதா பல பேர் சொன்னாலும் அதுல 100% 2% தவிர 98% தகவல்கள் பொய்யானது. இதுதான் ஆராய்ச்சியாளர்கள் இப்படி ஒரு உயிரினம் இல்லை என்று சொல்றதுக்கு வழிவகுத்தாலும் அந்த 2 விதமாக வந்த ஆதாரங்கள், சாட்சிகள் உறுதியானதாகவும் நம்பத்தகுந்தவையாகவும் இருப்பதால இப்படி ஒரு உயிரினம் இருக்கா இல்லையா என்றது இன்று வரை மர்மமா தான் இருக்கு. ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிக் ஃபுட் பாத அடையாளம் 60 சென்டிமீட்டர் நீளமாகவும் 20 சென்டிமீட்டர் அகலமாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. ஒரு முறை பிக் ஃபுட் முடிகள் சில இடங்கள்ல கிடைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டேவிட் டெக்லிக்கின் என்பவர் கூட்டுப்படி இந்த உயிரினம் பழங்கால கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு என்றும் வேறு பெயர்களால ஒவ்வொரு சமூகத்தினரால அழைக்கப்படுது என்றும் குறிப்பிட்டிருக்காரு. சூழலியல் நிபுணரான ரோபர்ட் ஃபைல் என்பவர் பெரும்பாலான வரலாற்று கதைகள்ல மனிதன் போன்ற பூதங்கள் காட்டுப்பகுதியில் திரிவதாகவும் இது சாதாரண உயிரினங்களை விடவும் பெரியதாகவும் இருக்கும் என்று ஒவ்வொரு வரலாற்று கதைகள்ல இது பல வேறு பெயர்களால அழைக்கப்படுறதா சொன்னாரு. காட்டு மனிதன் அல்லது எரிமேன் இன்னும் பல பெயர்களால அழைக்கப்படுறதா அவர் மேலும் சொன்னாரு. 2007ஆம் ஆண்டு பிக் ஃபுட் பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் அமைப்பு சில புகைப்படங்களை முன்வைத்து இது ஒரு இளமையான பிக் ஃபுட்டை காட்டுற புகைப்படம் என்று சொல்லி இந்த புகைப்படத்தை அவங்க முன்வைச்சாங்க. இருந்தாலும் பென்சில்வேனியா கெம் கமிஷன் அந்த புகைப்படம் ஒரு கரடி என்று சொன்னாலும் மானுடவியலாளர் ஜெஃப்ரி மெல்ட்ரம் மற்றும் ஒஹியோ விஞ்ஞானியான ஜார்விஸ் என்றவங்க இல்ல அது ஒரு சிம்பன்சியா இருக்கலாம் என்று சொன்னாங்க. 1967 காலப்பகுதியில் போட்ரசன் மற்றும் இம்லன் என்ற 2 நபர்களால் எடுக்கப்பட்ட வீடியோ பிக் ஃபுட் என்ற அந்த உயிரினம்
ஸ்கிரீன்ல க்ரோசாவினது வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிக்ஃபுட் என்ற உயிரினம் இருக்கா இல்லையா என்றது பற்றி ஆராய்வதற்கு காரணமாக இருந்துச்சு என்று சொல்லலாம். இந்த வீடியோட ஒரிஜினல் காப்பி அழிஞ்சு போயிருந்தாலும் பல நாட்களா அதோட காப்பி வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல பரவி கொண்டிருந்துச்சு. ஆனா அந்த வீடியோவை தேடி பார்த்ததுல வீடியோ கிடைக்கல, படம் தான் கிடைச்சிச்சு. கடந்த 2018ஆம் ஆண்டு கூட பிக்ஃபுட் பற்றின தகவல்கள் 20க்கும் மேல கிடைக்க பெற்றிருக்கு. ஏன் இப்ப வரைக்கும் பல தகவல்கள் கிடைச்ச வண்ணம் தான் இருக்கு. சில தகவல்கள் பொய்யானதாக இருந்தாலும் சில தகவல்கள் நம்ப தகுந்தவையாக இருக்கு. பொய்யான தகவல்கள் சொல்லப்பட்டாலும் உறுதியான சில தகவல்களால ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த உயிரினம் தொடர்பாக சரியான தீர்மானம் எடுக்க முடியாம இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பிக்ஃபுட் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக்ஃபுட் இருக்கா இல்லையா, இல்ல இது ஒரு கற்பனையாக உருவாக்கப்பட்ட கதையா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.